நான் டாக்டர் தீபு Rajkamal Selvaraj பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண டாபிக் வந்து ஸ்னோரிங், அதாவது தமிழில் கொரட்டை விடுறதுன்னு சொல்லுவோம். கொரட்டை விடுறதுனா என்ன? டெஃபினிஷன் வந்து இங்கிலீஷில் சவுண்ட் ப்ரொடியூஸ்ட் வைல் ப்ரீதிங் வென் ஃபோர்ஸ்ட் ஏர் மேக்ஸ் த ரெஸ்பிரேட்டரி ஸ்ட்ரக்சர்ஸ் வைப்ரேட். அதாவது நம்ம தூங்கும்போது சுவாச குழாய் வைப்ரேஷன் வந்து நடக்கும்போது எமிட் பண்ணுற சவுண்டு. இந்த வைப்ரேஷன் வந்து நம்மளோட சுவாச குழாயில் காற்று வந்து அதிகமான ப்ரெஷரில் போகும்போது கிரியேட் பண்ண சவுண்ட் தான் இதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்னோரிங் வந்து ஒரு முக்கியமான அறிகுறி ஆப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோமுக்கு. அதை தவிர இது ஒரு முக்கியமான காரணம் ஸ்லீப் டெப்ரிவேஷனுக்கு. எதனால இந்த மாதிரி ஸ்னோரிங் வருதுன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான காசு வந்து ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போசிஷன், அதாவது ஃபேமிலியில் வந்து இந்த மாதிரி கொரட்டை விடுற தன்மை சில பேருக்கு இருக்கலாம். அவங்ககிட்டேருந்து ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு வந்து இது வரலாம். அட் த சேம் டைம் ஹை பிஎம்ஐ, அதாவது வெயிட் வந்து கூடுதலாக இருக்கணும்னு வந்து இந்த மாதிரி கொரட்டை விடுற தன்மை வரும். சில பேருக்கு வந்து க்ரானிக் ஸ்மோக்கர்ஸுக்கும் இந்த மாதிரி கொரட்டை விடுற தன்மை வரும். ஆல்கஹால் ஓவராக பயன்படுத்தி இல்லைனா பிஞ்ச் ட்ரிங்கிங் பண்ணும்போது அப்போ வந்து சில பேருக்கு இந்த மாதிரி ஸ்னோரிங் ஆர் கொரட்டை விடுற டெண்டன்சி வரும். இதை தவிர தொண்டையில் வந்து அதிகமாக ஃபேட் கலெக்ஷன் ஆகும்போது, அதாவது தொண்டையில் வந்து தடிப்பு வந்து கூடுதலாக இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்னோரிங் ஹேபிட் வரும். சில பேருக்கு வந்து தொண்டையில் இருக்கிற மசில்ஸ் வந்து ரொம்ப வீக்காக தளர்ச்சியாக போயிடும். அப்போ வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் காஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்னோரிங் ஹேபிட்ஸ் ஸ்னோரிங் டெண்டன்சி வரும். இதை தவிர நம்மளோட ஜா அலைன்மெண்ட் வந்து நல்லபடியாக இல்லாத பட்சத்தில் மிஸ் பொசிஷன் மிஸ் அலைன் ஜானால இந்த மாதிரி கொரட்டை விடுற தன்மை நிறைய பேருக்கு வரும். இதை தவிர மூக்கில் ஏதாச்சும் அடைப்பறிச்சுன்னா, முக்கியமாக டீவியேட்டட் நேசல் செப்டம்னு சொல்லுவோம், டிஎன்எஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சில பேருக்கு கூட இந்த மாதிரி கொரட்டை விடுற தன்மை வரும். சில பேருக்கு வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோம்னு டெவலப் ஆகுது. அதுக்கும் கொரட்டை விடுறதுக்கும் ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷன். சில பேருக்கு வந்து நாக்கு வந்து பேக் சைடில் வந்து ஃபால் பண்ணும்போது இந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது கொரட்டை விடுற தன்மை வரும். கடைசியாக நிறைய பேருக்கு வந்து வாய் வழியாக மூச்சு விடுவாங்க. சைனஸ் இருக்கிறவங்க சரி, கோல்ட் ஆர் நோஸ் பிளாக்கேஜ் இருக்கிறவங்க சரி, வாயை திறந்து மூச்சு விடும்போது இந்த மாதிரி கொரட்டை விடுற தன்மை வரும். கொரட்டை விடும்போது முக்கியமான அறிகுறி என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான சில அறிகுறி வந்து அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சவுண்டு அதிகமாகவே இருக்கும் அவங்க தூங்கும்போது. இதை தவிர நிறைய பேருக்கு வந்து ஸ்லீப் டெப்ரிவேஷன் இருக்கும், அதாவது தூக்கம் வந்து அறகுறையாக இருக்கிறதுனால அடுத்த நாள் வந்து அவங்க ரொம்ப டயர்டாக லெத்தாஜிக்கோ வேலை பண்ண இடத்துல இருப்பாங்க. சில பேர் வந்து ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க, ஏன்னா ஒழுங்காக தூங்காத பட்சத்தில். நிறைய பேருக்கு வந்து லேக் ஆஃப் எனர்ஜி ஆர் லேக் ஆஃப் ஃபோக்கஸும் வேலை பண்ண இடத்துல இருக்கும். நிறைய பேருக்கு வந்து செக்ஷுவல் டிரைவ் ஒரு லிபிடோ வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ உடல் உருவ வச்சுக்கிற டெண்டன்சி ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும். இதை தவிர கொரட்டை விடுறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு ஹை பிபி இருக்கும், ஹை ரெஸ்பிரேட்டரி ரேட் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தலை அடிக்கடி வலிக்கும். சில பேருக்கு வந்து நைட்டு தூங்கும்போது மூச்சு முட்டி எழுந்துப்பாங்க, சோக்கிங் அட் நைட்னு அவங்களுக்கு ஒரு சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில அறிகுறிகள். ஏன் இந்த அறிகுறிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, ஸ்னோரிங் இஸ் a very very important risk factor for two major events. ஒன்று வந்து ஹார்ட் அட்டாக். ஸ்டடீஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொரட்டை விடுறவங்களுக்கு வந்து 37% ஹையர் சான்ஸ் ஆஃப் ஹேவிங் ஹார்ட் அட்டாக்ஸ். ஸோ இதனால தான் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது, ஸ்னோரிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 67% சான்ஸ் ஆஃப் ஃபார்மிங் ஸ்ட்ரோக். இது ஒரு ரொம்ப முக்கியமான அறிகுறி ஸ்னோரிங் ஆர் கொரட்டை விடுறவங்களுக்கு. இப்போது கொரட்டை விடுறது நான் ஸ்னோரிங் வந்து எப்படி டயக்னோஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான டயக்னோஸ்டிக் கிரைட்டீரியா வந்து பேஷண்டோட சிம்டம்ஸ் ஒரு அறிகுறியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அட் த சேம் டைம் வந்து சில இன்வெஸ்டிகேட்டிவ் ஃபைண்டிங்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். முக்கியமாக எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலே போதும், நம்மளோட நோஸ் ஏதாச்சும் போனிங் டிஃபெக்ட்ஸ் இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். அட் த சேம் டைம் சில பேருக்கு வந்து சிடி ஸ்கேன் பண்ணணும், நிறைய பேருக்கு வந்து எம்ஆர்ஐ பண்ணி தெரிஞ்சுக்கலாம் ஏதாச்சும் அப்ஸ்ட்ரக்டிவ் கண்டிஷன்ஸ் இருக்கா அப்படின்னு. முக்கால்வாசி பேருக்கு வந்து லரிங்கோஸ்கோபி பண்ணி பார்த்துக்கலாம். லரிங்கோஸ்கோப்பினா வாய் வழியா அண்ட் மூக்கு வழியா கேமரா விட்டு பார்த்து சுவாச குழாய்கள்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி அதுலேருந்து ஏதாச்சும் டயக்னோசிஸ் நம்ம கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்லீப் ஸ்டடின்னு நம்ம பண்ணுவோம். ஸ்லீப் ஸ்டடினா பேஷண்ட்டை வந்து தூங்க வச்சு அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது சில ஃபைண்டிங்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது. இது வந்து ஆங்கில மொழியில் பாலிசோம்னோகிராஃபின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்லீப் ஸ்டடி பண்ணும்போது பேஷண்டோட பிபி, பேஷண்டோட ஹார்ட் ரேட், பேஷண்டோட ரெஸ்பிரேட்டரி ரேட், பிரெயின் வேவ்ஸ், ஸ்னோரிங் சவுண்டு அண்ட் முக்கியமாக அவங்களோட ஆக்சிஜன் சேச்சுரேஷன் இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்லீப் ஸ்டடி பண்ணும்போது 95% ஆஃப் த பேஷண்ட்ஸ்க்கு வந்து கண்டுபிடிக்கும் போது எல்லாமே ஹையாக இருக்கும் எக்ஸப்ட் ஃபார் ஆக்சிஜன் சேச்சுரேஷன், அதாவது ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனோட கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம் இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து ஸ்லீப் ஆப்னியா
ஸ்லீப் டெப்ரிவேஷன் ஆர் ஸ்னோரிங் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, கொரட்டை விடுறதை வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான பாயிண்ட் வந்து வெயிட் லாஸ். ஹை பிஎம்ஐ ஆர் அதிகமான வெயிட் இருக்கிறவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போதே ஸ்லோவாக இந்த கொரட்டை விடுற தன்மை வந்து குறையலாம். ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கோஹால் நம்ம அவாய்ட் பண்ணாலே நிறைய பேருக்கு வந்து ஸ்னோரிங் எஃபெக்ட்ஸ் வந்து குறைஞ்சிரும். இதை தவிர அந்த ஏர் பேசேஜ் வேஸை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணது வந்து சில பேருக்கு மசில் ரிலாக்ஸேஷன் மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. ஆல்டர்னேட் தெரப்பி வந்து முக்கியமாக டங் எக்ஸசைசஸ். டங் மசில் வந்து ரொம்ப வீக்காக இருந்துச்சுன்னா டங் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வந்து சில டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணலாம். இதை தவிர ஜா மிஸ்அலைன்மெண்ட் ஆர் ஜா வந்து ப்ரொட்ரூஷன் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து டென்டல் அப்ளையன்ஸ் கொடுப்பாங்க தூங்கும்போது ஜா வந்து ஒரிஜினலாக பொசிஷன் பண்ணுறதுக்கு. இதை தவிர நிறைய பேருக்கு வந்து ஆர்த்தோபெடிக் பில்லோஸ் கொடுப்பாங்க ஸோ தட் அவங்க தூங்கும்போது அவங்களோட பொசிஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து சிபேப் மெஷின் பயன்படுத்த சொல்லியிருப்பாங்க. சிபேப் மெஷினை ஒரு சின்ன கருவி தான். மாஸ்க் வந்து நம்ம முகத்தில் மாட்டிக்கணும். அந்த மாஸ்க் வந்து இது சிபேப் மெஷினுக்கு அட்டாச் ஆகிடும். எப்போ நம்ம கொரட்டை விடுறோமோ அப்போ வந்து அந்த ஏர்வே வந்து பிளாக் ஆகிருக்குன்னு அர்த்தம். அந்த மாஸ்க் போடுறதுனால அந்த மெஷினில் வர பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர்னால அந்த மூடி இருக்கிற சுவாச குழாய்கள் வந்து இந்த ப்ரெஷர்னால திறக்க வச்சு அந்த ஸ்னோரிங் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி ஸ்டாப் பண்ண வச்சிடும். இதனால தான் நிறைய பேர் வந்து சிபேப் மெஷின் போடும்போது அந்த ஆப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா சிண்ட்ரோம்லேருந்து வெளியே வரலாம். அட் த சேம் டைம் ஸ்லீப் டெப்ரிவேஷன்லேருந்து அவங்க க்யூர் ஆகிடலாம். கடைசியாக வந்து சர்ஜிக்கல் மெத்தட்ஸ் தான். சர்ஜரின்னு நம்ம மென்ஷன் பண்ணும்போது 4 விதமாக பிரிச்சுக்கலாம். முக்கியமான ஒரு மோஸ்ட் காமன்லி டன் சர்ஜரி வந்து டிஎன்எஸ் ஆர் டீவியேட்டட் நேசல் செப்டம். நம்ம சுவாச குழாய்கள் மூக்குலேருந்து ஆரம்பிக்கும் போது அந்த மூக்கில் இருக்கிற அடைப்பை வந்து குணப்படுத்துறது தான் இந்த டீவியேட்டட் நேசல் செப்டல் சர்ஜரி. இதை தவிர ஊவிலோ பெலட்டோ ஃபெரிங்கோபிளாஸ்டின்னு ஒரு சர்ஜரி இருக்குது. அது வந்து நம்ம த்ரோட் வந்து வீக்காக இருக்கும்போது அதை ரிப்பேர் பண்ணி தைக்கிறது தான் இந்த ஊவிலோ பெலட்டோ ஃபெரிங்கோபிளாஸ்டி. இதை தவிர லெஸ் இன்வேசிவ் மெத்தட்ஸ் ஆஃப் சர்ஜரி இருக்குது. ஒன்று வந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன். அந்த த்ரோட்டில் இருக்கிற தசையை வந்து ரொம்ப தலைச்சே போகிறதுனால தான் நிறைய பேருக்கு கொரட்டை விட்ட தன்மை வருது. ரேடியோ ஃப்ரீக்வன்சி வச்சு அந்த த்ரோட் மசில்ஸை வந்து சூடு வச்சுருவாங்க. சூடு வைக்கும்போது அந்த சூடு ஆறும்போது ஒரு தழும்போடு ஆறும். அந்த தழும்பு வந்து இந்த த்ரோட் மசிலுக்கு வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இதுக்கு பேர் தான் ஆர்எஃப்ஏ ஆர் ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் சர்ஜரின்னு சொல்லுவோம். கடைசியாக மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி வந்து பில்லர் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். பில்லர் ப்ரொசீஜர்னா தேயில் பொருள் எடுத்து ஊசி மூலமாக அந்த தொண்டையில் இருக்கிற மசில் உள்ள செலுத்திடுவாங்க. நம்ம தொண்டையில் இருக்கிற மசில் வந்து அந்த தையல் பொருளுக்கு ரியாக்ஷன் பண்ணி ஒரு ஃபைப்ரோசஸ் ஆர் தடிப்புத்தன்மை கிரியேட் பண்ணும். இதனால அந்த தொண்டையில் இருக்கிற மசிலுக்கு வந்து ஸ்ட்ரென்த் வந்து கூடுதலாக இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி ஃபார் கியூரிங் ஸ்னோரிங். சரி, இன்னைக்கு வந்து நம்ம ஸ்னோரிங் பற்றி டீட்டெயிலாக பேசி தெரிஞ்சாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி கொஸ்டின் இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எங்களால் எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கேள்விக்கு பதிலளிச்சு பூர்த்தி பண்ண முடியுமோ பூர்த்தி பண்ணுறோம். சரியா? நன்றி, வணக்கம்.